சிம்பிளா ஒரு ஆர்ட் பார்ப்போமா? அதுவும் இந்த பல்லு தேய்க்கிற பிரஷ் வச்சு டிஃபரெண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் அந்த டிஸ்க்ல பெயிண்ட் பண்ண போறேன். நடுவுல ஏன்டா ஓட்டன்னு கேட்காதீங்க, அது ஒரு சர்ப்ரைஸ். கடைசியா பார்ப்போம். முதல்ல கெஸ்ஸோ எடுத்து அது ஃபுல்லா வெள்ளையாக்கிடலாம். இப்போ டார்க், லைட் ப்ளூ அப்புறம் வெள்ளை எடுத்து அடிச்சிங்கன்னா அழகான இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் ரெடி ஆயிடும். இப்போ அதே கலரை எடுத்து சி மாதிரி போட்டு பல்லு தேய்க்கிற பிரஷ்ஷை வச்சு ஸ்லோவா ஒரு அலைகள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி போட்டுருங்க. மேல வந்து வெள்ளை கலர் பெயிண்ட் எடுத்து சும்மா அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா அந்த நுரம் மாதிரி ஆகும். அப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. ரியலிஸ்டிக்கா ஒரு அலை ரெடி ஆயிடும். வேணும்னா இந்த மாதிரி வார்னிஷ் அடிச்சுக்கங்க, ரொம்ப நாள் வரும். இந்த ஓட்டை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலா ஒரு கிளாக்குங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு செவுத்துல மாட்டி காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்றீங்க. இந்த நீங்க தான் பண்ணீங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ட்ரை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. டாடா, பை.